ஹலோ காசு இந்த உள்ள நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி உங்கள் சேனல் யூடியூப் சேனலுக்கு லாகோ மேக் பண்ணுறதுன்னு தான் கைஸ். இந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு இது ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். வேணா ஏற்றுக்கோங்க. லிங்க்கும் கொடுத்துருக்கேன், வேணா போய் ஏற்றிக்கோங்க கைஸ். லிங்க்கை தொட்டு கூட ஏற்றிக்கோங்க கைஸ். நம்ம சேனலுக்கு வந்து லோகோ மாற்றிட்டோம் கைஸ். ஏன்னா இந்த லோகோ சூப்பராக இருந்துச்சு கைஸ், அதனால் இதையும் மாற்றிட்டோம் கைஸ். ஓகே கைஸ், இதுதான் கைஸ் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு இதில் போய் க்ரியேட் லோகோன்னு கொடுத்தீங்கன்னா கைஸ் இதில் வந்து ஏகச்சக்கமான இது இருக்குது கைஸ். எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகேவா கைஸ்? இதுக்குள்ளே நம்ம கிராஃபிக்ஸ் போனாலும் எட்டு தப்பாக அப்படி எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன் கைஸ். வெயிட்டிங் கைஸ். இது எடுக்கலாம் வேணாம் இது எடுத்துக்கலாம் கைஸ். இது எடுத்து நம்ம தமிழ் கேமிங் வாரியர்ஸ் வந்து நான் டைப் பண்ணுறேன் கைஸ். பேஸ்ட் பண்ணுவோம் கைஸ். நம்ம இது இருக்குல்ல, நம்ம சேனல் நேம் இதுலேயே நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். அதனால் அதையும் நான் போட்டுக்கிறேன் கைஸ். இப்போ போட்ட பிறகு என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள் கைஸ். வேறு லெவலில் கலரும் மாற்றிக்கலாம், இது மாற்றிக்கலாம் கைஸ். மாற்றிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவை கைஸ். சும்மா சேவ்னு கொடுத்து பிஎன்ஜின்னு இருக்கும் கைஸ். அதை கொடுத்துட்டு அதுக்கடுத்து பிக்சர்னு போய் வச்சுக்கிறீங்கன்னா அவ்வளோதான் கைஸ். அதெல்லாம் முடிஞ்சு கைஸ். அவ்வளோதான். நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணிவிட்டு போயிடலாம். இது சேவ் ஆயிடுச்சு கைஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது எப்படி நம்ம செட் பண்ணுறதுன்னா, இது வந்து சும்மா வந்து யூடியூப்புக்குள்ளே போய் எந்த இடத்துல தொட்டால் இது வரும்னு சொல்ல மாட்டேன் கைஸ். இது வந்து என்ன பண்ணால் இதாகும்ட்டு நான் சொல்லி கட்டிக்கிறேன் கைஸ். இது நீங்கள் வந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு அது வந்து நான் அடுத்த வீடியோ தான் கைஸ் சொல்லியும். பை.